ஒரு குழியில் கிடக்கிற ஒரு சூழ்நிலையிலே உதவிக்கு எந்த கரங்களும் நீட்டப்படாத நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இவைகளில் இருந்து நான் உன்னை ரட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து கேளுங்கள். இது கர்த்தரோட வார்த்தை, உங்களோட இன்று. அன்பின் இயேசுவின் இனிய நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய தேவனை எப்படியெல்லாம் அழைக்கலாம் என்று சொல்லி தொடர்ந்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில சங்கீதம் 18:2 கர்த்தர் என் இரட்சகர் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, ரட்சகர் என்று சொன்னால் ரட்சிக்கிறவர். அவரால் ரட்சிக்க முடியாத, மீட்க முடியாத, விடுவிக்க முடியாத எந்த காரியமும் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை ஒரு கடினமான சூழ்நிலைகளில் நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். மனிதர்கள் எனக்கு உதவியே செய்ய முடியாது என்கிற நிலைமையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய தேவைகள் மிக பெரியதாய் இருக்கலாம். ஒரு குழியில் கிடக்கிற ஒரு சூழ்நிலையிலே உதவிக்கு எந்த கரங்களும் நீட்டப்படாத நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு சாதாரண காரியம். இவைகளில் இருந்து நான் உன்னை ரட்சிப்பேன் என்று சொல்லுகிறார். ரட்சகரை என்று கூப்பிடுங்க. இன்றைக்கு அவருடைய ரட்சிப்பின் கரம் உங்கள் மேல் கடந்து வர போகிறது. வெற்றி கொள்ளுங்க. ரட்சிப்பின் கரத்தை பிடித்துக் கொள்ளுங்க. தியானங்களை தொடர்ந்து கேட்க எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.